ஹலோ விவர்ஸ், இது கேரம் போர்டு விளையாடுறவங்களுக்கான ஒரு பதிவு. இது குறிப்பாக டோர்னமெண்ட் விளையாடுறவங்களுக்கு, பிளேயர்ஸ்க்கு, ஸ்கூல்ஸ், காலேஜ், ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகிறவங்களுக்கு, டோர்னமெண்ட்டு கேரம் போர்டு நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து சர்வீஸ் பண்ணுறோம், ரீகண்டிஷன் பண்ணுறோம், நல்ல ஷோரூம் கண்டிஷன் பண்ணுறோம். நீங்கள் விளையாடி அழிஞ்சு போன அந்த டிசைன்ஸ், ப்ளைவுட் நைஸ் பண்ணி தரோம். அதை நல்ல ஷோரூம் கண்டிஷனுக்கு ரெடி பண்ணி தரோம். யூஸ்டு டோர்னமெண்ட் போர்டும் நாங்கள் வாங்கிக்கிறோம். இது சம்மந்தமாக தேவையானவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய காண்டாக்ட் நம்பர் 7550106497. மறுபடியும் சொல்கிறேன், 7550106497. இந்த வீடியோ தேவையானவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பிளேயர்ஸ் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் இடத்துக்கே வந்து நாங்கள் இதை சர்வீஸ் பண்ணி தரோம். தேங்க்யூ.